ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு எஸ்எல் அவேரி. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆஃப்லைன் ஈவிங் மியூட்டேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து ஒரு வைலட்டு டிஎஃப் வைலட்டு கிளியர் ரெட்டில் யூவிங் ஆஃப்லைன் வந்து சேலுக்கு இருக்குது. இது பேரண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎஃப் வைலட்டு கிளியர் ரெட்டில் ஆஃப்லைன் மேலும் பர்ப்ளூ யூவிங் ஆஃப்லைன் டர்காய்ஸ் ஃபீமேலு. இதில் வந்து B1 அதாவது பர்ப்ளூக்கு ஸ்ப்ளிட் வந்து ஒரு வேளை இருக்க சான்சஸ் உண்டு. இது க்ளோஸ் ரிங் பேர்டு, ஹோம் ப்ரீடு. அந்த யூவிங் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கும். நான் வந்து கையில் எடுத்து காணிக்கிறேன் பாருங்கள். ஹெட்டில் வந்து ஒரு கிரே பேட்டர்ன்ஸ் எதுவுமே இல்லை. டெயில் மார்க்கிங் கிளியராக இருக்குது. விங்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ளைட் எல்லாமே நல்லா இருக்குது. ஆக்டிவான பேர்டு. இந்த பேர்டு தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜோ கால் பண்ணி கேளுங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்ருக்கோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.